ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நிறைய பேர் பார்க்குறதோட விட்டுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ இந்த நாள் தேவன் நமக்காக கொடுத்ததுக்கு ஃபஸ்ட்டு நன்றி செலுத்திப்போம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நேசம்தான். நம்ம இயற்கையை நேசிக்கணும். அதாவது இப்போ பார்த்திங்கன்னா கடைசி காலகட்டங்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு நிறைய வறட்சி நிலைமை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். காலங்கள் வந்துட்டு பஞ்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இயேசுவின் சித்தம் ஒவ்வொரு நாளும் நம்மளோட வாழ்க்கையில் நிறைவேறணும்னா நம்ம மனதளவில் ஒவ்வொருவரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி நேசிக்கிறோம், நம்மளை போல் பிறரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளணும். ஒவ்வொருவருக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். நம்ம கடைசி காலகட்டங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்காக தேவன் இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்திப்போம். ஓகே, பை அண்ட் டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.